This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers. ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும் கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டு பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அதே தான், பல்வலி பற்றியது. கடந்த 3 வீடியோக்களாக தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதனுடைய கண்டினியூட்டி. நீர்முள்ளி, விதை, வசம்பு ஆகியவற்றை போட்டு தண்ணீர் விட்டு 8 1 பங்காக சுண்ட காய்ச்சி காலை மாலை என இருவேளை 3 நாட்கள் வாய் கொப்பளித்து வந்தால் பல்வலி, பல்கூச்சம், ஈறுவிருக்கம், பல்லாட்டம் ஆகியவை குறையும். தாண்டிக்காயை நன்றாக சுட்டு அதன் மேல் தோலை எடுத்து நன்கு பொடி செய்து சர்க்கரை கலந்து காலையில் வெந்நீருடன் சாப்பிட்டு வர பல்வலி மற்றும் பல் ஈறுகளில் வலி ஆகியவை குறையும். மகிழம் இலைகளை எடுத்து கஷாயம் செய்து அதை வாய்க்கொப்பளித்து வந்தால் பல்வலி போன்ற பல் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். தோல் நீக்கிய சுக்கை எடுத்துக்கொள்ளவும், வெட்டுப்பாக்கை இடித்து நன்றாக வறுத்து கொள்ளவும், உப்பு நீங்களாக அனைத்தையும் இடித்து சலித்த பிறகு உப்பை கலந்து கொள்ளவும், 3 மணி நேரம் வெயிலில் வைக்கவும். பின் இந்த பொடியை வைத்து பல் துளைக்கி வர பல்வலி, பல் பலவீனம் குறையும். வாயு விலங்கா வேர்பட்டையின் பொடி பல்வலியை குறைக்கும். நாகலிங்கம் இலைகளை மென்று சாப்பிட்டால் பல்வலி குறையும். துளசி இலைச்சாறுடன் கற்பூரம் கலந்து பூசி வர பல்வலி குறையும். பப்பாளி செடியின் பாலை பல்வலி உள்ள இடத்தில் தடவி வந்தால் பல்வலி குறையும். தாலி சப்பத்திரி இலைகளை உலர்த்தி காய வைத்து பொடி செய்து அந்த பொடியால் பல் துளைக்கி வந்தால் பல்வலி குறையும். கரியால் இலைகளை மென்றால் பல்வலி குறையும். ஆலமரத்தின் மொட்டுக்களை எடுத்து அடிக்கடி நன்றாக மென்று வாயிலேயே அடக்கி வைத்து பிறகு துப்பினால் பல்வலி குறையும். சர்க்கரை வேம்பு இலைகளை கஷாயம் போல செய்து வாய்க்கொப்பளித்து வந்தால் பல்வலி குறையும். சேஜ் இலைகளை நீரில் இட்டு காய்ச்சி வடிகட்டி வாய்க்கொப்பளித்து வந்தால் தொண்டை வலி மற்றும் பல்வலி குறையும். துவரை இலைகளை நசுக்கி சிறிதளவு பல்வலி உள்ள இடத்தில் இரவில் அடக்கி வைத்து கொண்டால் பல்வலி குறையும். பிரிஞ்சி இலைகளை நீரிலிட்டு காய்ச்சி வடிகட்டி வாய்க்கொப்பளித்து வந்தால் பல்வலி குறையும். வெட்பாலை இலைகளை வாயில் போட்டு மென்று வந்தால் பல்வலி குறையும். பூண்டை உரித்து மணிக்கட்டில் நாடி துருப்பி இருக்கும் இடத்தில் வைத்து கட்ட பல்வலி சிறிது குறையும். சுக்காங்கிரையை இலைகளை பிரித்து சாறெடுத்து சுடுநீரில் வாய்க்கொப்பளித்து வந்தால் பல்வலி குறையும். ஆவாரை இலைப்பொடியை புதினா இலைப்பொடியுடன் கலந்து பல் துளைக்கி வந்தால் பல்வலி குறைந்து ஈறு உறுதி பெறும். வெங்காயத்தை பல்லில் வைத்தால் வலி குறையும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம்பழம் சாப்பிட்ட பல்வலி வராமல் தடுக்கலாம். 30 கிராம் அக்ரஹாரம் வேர்பொடியை 30 கிராம் அக்ரஹாரம் வேர்பொடியை 1 லிட்டர் நீர் விட்டு 250 மில்லி ஆகும் வரை காய்ச்சி வடிகட்டி தினமும் 3 வேளை வாய்க்கொப்பளித்து வந்தால் பல்வலி குறையும். கண்டங்கத்திரி பழத்தை கருகி போகாமல் வதக்கி வேக விடவும். பாகல் இலைச்சாறு பிழிந்து அந்த சாற்றிலேயே கண்டங்கத்திரி பழத்தை அரைத்து வைத்த விழுதை நல்லெண்ணெயில் கலக்கி 3 நாட்கள் வெயில் காய வைத்து இந்த தைலத்தை பஞ்சில் நனைத்து பல்வலி உள்ள இடத்தில் வைத்தால் பல்வலி குறையும். ஓகே நண்பர்களே, இன்னும் நிறைய இருக்குது பல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.